Acropovic. ஹலோ கைஸ், ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குது. வண்டிக்கு எக்ஸாஸ்ட் மாற்றிட்டேன், தெரியுதா? எனக்கே தெரியல. உள்ள ஆக்ராபோவிக் எக்ஸாஸ்ட் நோட்டு கேட்கலாம். ஐ திங்க் ஸோ. எக்ஸாஸ்ட் நோட் கேட்டிருப்பீங்க, நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாள் வீடியோ எடுக்கலை. ஆக்சுவலி உடம்பு வேறு சரியில்லை, தொண்டை லைட்டாக இதாக இருக்குது. எங்கள் வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, நைட்டு ஜன்னல் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இப்போ தூங்கியிருக்காங்க போல். ஓவர் கோல்டு ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலி இங்கே ஃபுல்லாக நைட் டைம் பண்ணி தான். இவ்வளோ நாளாக ஏன்டா வீடியோ போடல கேட்கலாம். கரண்ட் செம் எக்ஸாம் போய்ட்டுருக்கு. நேற்று தான் அரியர் எக்ஸாம் எழுதிட்டு வந்தேன். பாஸான்னு கேட்டால் இல்லை, லைட்டாக ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா பாஸ் ஆகிருப்பேன்னா ஆயிருக்கலாம். கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஏற்கனவே படித்தது தான். ஏன்டா படிக்கலன்னு இருந்துச்சு அங்கே போய்ட்டு. எக்ஸாஸ்ட் போட்டேன். எக்ஸாஸ்ட் வந்து செகண்ட் ஹேண்ட் எக்ஸாஸ்ட்டாக வாங்கி போட்டிருக்கேன். ஃபஸ்ட் ஹேண்டு வாங்கலாம். ஆக்சுவலி என்னென்னா வந்து யூஸ் பண்ண எக்ஸாஸ்ட்னால் வந்து எப்படின்னு தெரியும். ஒரு நிமிஷம், வீட்டில் ஃபோன் பண்ணுறாங்க. நான் செகண்ட் ஹேண்ட் எக்ஸாஸ்ட் தான் போட்டிருக்கேன். வீட்டில் ஃபோன் பண்ணியிருந்தாங்க எங்கிட்ட. ஏன்டா செகண்ட் ஹேண்ட் எக்ஸாஸ்ட்னால் யாருக்குன்னு என் ஃப்ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கான். ஸோ வந்து தெரியும், புதுசாக எக்ஸாஸ்ட் போட்டு ஏதாட்டும் ஆயிடக்கூடாது வண்டிக்கு. இப்போ எனக்கு கரண்ட் செம் எக்ஸாம் போய்ட்டுருக்கு. Feb 15 தான் எக்ஸாம் முடியுது. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வீடியோ வரும். ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன். ரேப்பிடோவில் ஜொமேட்டோ ஓட்டணும், பொங்கலில் சர்வீஸ் ஒன்றுன்னு சொல்லிட்டு. வண்டி சர்வீஸ் விடுறதுக்கு காசில் ரெடி பண்ணியாச்சு. போய் சர்வீஸ்க்கு கேட்டால் அங்கே இப்போ தான் வந்து 35 வெயிட்டிங் இருக்குதான் ரேடியேட்டர் மட்டும் மாற்றுறதுக்கு. பாம்புங்க, ஐயோ இங்கே இது பெரும் தொல்லையாக இருக்குது. பாம்பு தொல்லை எங்கே பார்த்தாலும் பாம்பாக இருக்குது. நைட்டாக ஆச்சுன்னா ரேடியேட்டர் மாற்றுறதுக்கு 30 வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா மாட்டிட்டு தான் உங்களுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணுவோம். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரியே இருக்கும் அப்படின்னாங்க. சரி ஓகே, இப்போ நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அது வரைக்கும் ஒப்பேற்றணும். டிராஃபிக்கில் நின்றுது. ரேப்பிடோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ திருப்பும் ரேப்பிடோ ஓட்டி இது பண்ணிட்டேன். காசு சேர்த்து வச்சுருக்கேன் இப்போதைக்கு. ஐயோ, எக்ஸாஸ்ட் நோட் கேட்கும்னு நினைக்கிறேன்.
பேசுறது கேட்குதான்னு தெரில, இருந்தாலும் பேசிக்கிட்டு இருக்கேன். அதான் ரேடியேட்டர் மாற்றது காசில் ரெடி பண்ணிட்டேன், வாங்கி மாட்டணும். எக்ஸாம் அதான் கரண்ட் சயின்ஸ் எக்ஸாம் போய்ட்டுருக்கனால வீடியோ கண்டினியூஸாக எடுக்க முடியல. சொல்லியிருந்தேன் ஏற்கனவே பொங்கல் லீவில் வந்து இந்த மாதிரி வேலைக்கு போய்ட்டு காசு சேர்த்து வைக்கணுன்ட்டு. வேலைக்கெல்லாம் போனேன், காசுலாம் சேர்த்து வச்சு எல்லாம் ரெடியாக இருக்குது. எக்ஸாஸ்ட்டுன்றேன், ரேடியேட்டர் மாற்ற முடியல. அதுக்கு பதிலாக பார்த்தாரு இது எக்ஸாஸ்ட்டுக்கு அடிச்சிச்சின்னு சொல்லி அது வாங்கி மாட்டிட்டேன் கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் தூக்கி கொடுக்கணும். அது வாங்கியிருக்க தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணிட்டு கலைச்சிருவேன். ஏன்னா ஆக்சுவலி வந்து நான் எக்ஸாஸ்ட் மாத்திரை வீடியோ போடலான்னு பார்த்தேன். ஒரு ஷார்ட்ஸாக வேணால் அப்லோட் பண்ணுறேன், ஃபுல் வீடியோ நான் எடுக்கலை. அது அங்கே போய் இங்கே போய் எப்படி எப்படின்னு கொஞ்சம் இதானாலும் எல்லாம் வீடியோ எடுக்க மேலே எக்யூப்மெண்ட் எதுவுமே எடுத்துகிட்டு போகல வீடியோ எடுக்கிறதுக்கு. சரி ஓகே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே போயிட்டு வாங்கிட்டு கையோடு மாட்டிட்டு 150 ஆச்சு மாட்டுறதுக்கு. மாட்டிட்டு விட்டாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். போலீஸ்னு இருக்காங்க எல்லாத்தையும் ஆப்போசிட்டா. சவுண்ட் வந்து அமுங்குது. எக்ஸாஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த டிபி கில்லர்னுவாங்க, அதுலேயே வந்து மாடிஃபைட் பண்ணியிருக்காங்க இவங்க. டிபி கில்லரில் என்ன மாடிஃபைட்னா அந்த ஹோல் வந்து அந்த ஓட்டை மாதிரி இருக்கும். அது ஆக்சுவலி டிபி கில்லர் பார்த்துருந்தா தெரியும் உங்களுக்கு. அந்த டிபி கில்லரோட சைஸ் வந்து லென்த்தாக போய் அப்படியே எட்ஜில் வந்து அப்படியே குறைச்சி சின்னதாக ஹோல் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ சவுண்டு அமுங்குது ஓரளவுக்கு. இப்போ கேட்கணும்னு நினைக்கிறேன் சவுண்டு அமுங்கி. எதோ கூட்டம்னா இவ்வளோ சவுண்டு அமுங்குது. சவுண்டு இல்லைன்னா சொல்ல முடியாது, யூஸ் பண்ணுறது ஒழுங்காக பண்ணால் சவுண்டு அமுங்குது. வீடியோ ஆனில் தானே இருக்குது, ஆனில் தான் இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8:30 மணி ஆகுது. நைட்டு எங்கள் அம்மாவை கூப்பிட போயிட்டுருக்கேன். சரி அப்படி வீடியோ எடுத்து இது அப்கிரேட் பண்ணிட்டேன் சொல்லிடலான்ட்டு தான். இது வீட்டில் எப்படி ஒத்துக்கிட்டாங்க, பெரிய போராட்டம் போச்சு வீட்டில் இதுக்கு பர்மிஷன் வாங்குறதுக்கு. வேணான்னு சொல்லி. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாஸ்ட் ஒன்று மாட்டியிருந்தேன். அது வந்து வாடகைக்கு வாங்கியிருந்தேன். வாடகைக்கு வாங்கி 4 days போட்டேன் அந்த எக்ஸாஸ்ட்டு. சும்மா ஒரு ட்ரையல், வாடகைனா ட்ரையல் மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட அது லவுடு ஆக்சுவலி. ஏன்னா அதில் வந்து டிபி கில்லர் தான், அதில் டிபி கில்லர் மாடிஃபைடு கிடையாது. அதனால் சவுண்ட் வந்து அப்படியே கேட்கும். இது வந்து அப்படியே இல்லை, டிபி கில்லர் மாடிஃபைடுனா அது ஆக்சுவலி வந்து டிபி கில்லர் கழட்டி காட்டலான்னு சொல்லிட்டு மத்தியானம் ஒரு 1/2 hour கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். கடந்து என்னெல்லாமோ பண்ணி பார்த்தேன். அந்த எல்லாங்கின்னுவாங்க, எல் ஷேப்பில் ஒரு இது மாதிரி கீ மாதிரி ஒன்று வச்சு கலத்துவாங்க. அது என்னன்னு தெரில, எல்லாங்கின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது ஆக்சுவலி என்ன பண்ணியிருக்கேன், இவ்வளோ நாளாக 2 நாளாக ஒரு நேற்று கலத்த ட்ரை பண்ணும்போது பெரிய குளோது வந்து சைஸ் போட்டு கலத்த ட்ரை பண்ணியிருக்கேன். அது செட் ஆகலை. அதுக்கப்புறம் இன்னொன்று இருந்துச்சு வீட்டில், அதை எடுத்துகிட்டு போய் மாட்டி பார்த்தா செட் ஆகிடுச்சு. ஓகே சரி இந்த சைஸ் தான் இருக்கும் போலன்னு சொல்லிட்டு கலத்திட்டு அப்புறம் என்ன பண்ணேன், என்கிட்ட இருக்குல்ல அந்த இன்னொரு சைஸ் ஒன்று செட் ஆனது வச்சு கலத்தலாம் ட்ரை பண்ணி கலத்துறேன். ஜாமாகி இருக்குது அப்படியே அந்த இது வந்து எக்ஸாஸ்ட்டு. ஆக்சுவலி வந்து நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரில. கலத்துறதுனா ஒரு சில நேரத்தில் ஆன்டி கிளாக் வைஸு, சில இதெல்லாம் கிளாக் வைஸு, இப்படி திருங்கும். அது எப்படின்னே தெரியாமல் 2 சைடும் போட்டு திருக்கி விட்டதில்ல. ஒழுங்காக இருந்ததையும் வந்து ஃபிட் பண்ணி விட்டேன் போல். ஃபிட் பண்ணி விட்டோன்னா அது நல்லா டைட்டாகி பிடிச்சிட்ருக்கு. கலர மாட்டுக்கு இல்லைன்னா மத்தியானமே கலத்தி காட்டியிருப்பேன், இந்த மாதிரி தான் இருக்குது மாடிஃபைட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. அது கலத்த போகணும், மெக்கானிக் ஷெட்டில் தான் எடுத்துகிட்டு போகணுன்னு நினைக்கிறாரு. அசிங்கமாக இருக்குது எனக்கே சொல்கிறதுக்கு, அது ஒன்று கலத்த முடியலன்ட்டு. வீடியோஸ் இப்போ Feb 15 அப்புறம் ரெகுலராக வரும் மோஸ்ட்லி நினைக்கிறேன். ஆக்சுவலி வேலைக்கு அதான் திரும்ப இவ்வளோ நாளாக வந்து இது ரேடியேட்டருக்கு வேலைக்கு போனேன். இப்போ வேலைக்கு போய்ட்டு ஒரு ஆக்ஷன் கேமரா ஒன்று வாங்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா வந்து வேலைக்கு வந்து இருக்கிறதே ஒரே ஒரு ஃபோன் தான். இந்த ஃபோன் வந்து ஆக்சுவலி ஹெல்மெட்டுக்கு முன்னாடி வேறு இது வந்து இருக்கும், ஒரு 400 கிராம் இருக்குமா, 1/2 கிலோ இந்த ஃபோனு. ஏற்கனவே ஹெல்மெட் 2 கிலோ, இது ஒரு 1/2 கிலோ. எப்படின்னா ஹெல்மெட்னால் வந்து வெயிட் டிஸ்ட்ரிபியூஷனாக கரெக்டாக ஆகிட்டு இருக்கும். ஆனால்
ஃபோன் வந்து அந்த மாதிரி இல்லை. அதோ இது முன்னாடி தொங்கிட்டு இருக்கனால தலை வந்து முன்னாடி மக்க அப்படி தொங்குது, கீழே மக்க அப்படி ஸ்ட்ரிஃபாக பிடிக்கும் போது பின்னாடி கழுத்து வலிக்குது. அதனால் ஒரு வேலைக்கு போயிட்டு ஒரு ஆக்ஷன் கேமரா செகண்ட் ஹேண்டில் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒன்று இருந்துச்சு, ஹீரோ 9 OLXில் 9000 சொன்னார், காசு இல்லை. அதுக்கப்புறம் இஎம்ஐயில் கேட்டால் இல்லைப்பா நாங்கள் சேல்ஸ் பண்ணல, சேல்ஸ்னால் நாங்கள் வந்து கடை வச்சு நடத்தலை அப்படி இப்படின்னாரு. சரி ஓகே சொல்லி விட்டுட்டேன். அதோ எங்கள் அம்மாவை கூப்பிட யாரும் வந்துச்சு, அதனால் அது விட்டுட்டேன். கூட ட்ரை பண்ணி பார்த்தா OLXில் வேறு எதுவும் இல்லை, இருக்கிறது எல்லாமே 20,000 25. அதுக்கு நான் யோசித்தேன் 27,000க்கு 9 10 ஏதோ வருது போல் ஹீரோ, அது கொஞ்சம் வாங்கிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இது வச்சுட்டு அது வாங்கிட்டேன்னா ரேப்பிடோவில் என்ன பண்ணுறேன், ஜொமேட்டோவில் என்ன பண்ணுறேன்னு வீடியோ எடுக்க முடியும். இல்லை ரெண்டுமே எடுக்க முடியாது. பார்த்தா ஒரே க்ரௌடாக இருக்கேன், எனக்கு ஒரே ஷையாக இருக்குது. நான் இங்கேயே ஹெல்மெட்டை கழட்டிடுறேன், அப்புறமா வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பாய்.